குருமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஒரு 1/4 கிலோ உருளைக்கிழங்கு அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5 விசில் வச்சு 2 பல்லாரி வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு பெரிய தக்காளி பழத்தை பொடிசு வெட்டி வச்சுருக்கேன். ஒரு 1 1/2 சில்லு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பட்டை கிராம்புக்கு வந்து நான் 1 1/2 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3 கிராம்பு, ஒரு உருளைக்கிழங்கு போடுற வாயுங்கிறாங்க, ஒரு 3 வெள்ளைப்பூடை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5 6 பட்டை துண்டு, ஒரு ஏலக்காய், ஒரு கல்பாசி கொஞ்சம். இப்போ வந்து ஒரு 6 வரமிளகாவை நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம தேங்காய் கூட போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ எப்படி செய்யலாங்க பார்க்கலாம். சட்டி நல்லா காயும், ஆயில் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 1 1/2 டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் ஊற்றும் பிறகு நம்ம கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். நல்லா கடுகு உளுந்தம் பருப்பு பொரியுது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இந்த வெட்டி வச்ச வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் அந்த கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கலாம். பொன்னிறமாக வதக்கி நல்லா வதக்கணும். இப்போ வந்து தக்காளி பழம் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த வெங்காயம் வதங்க பாருங்க, வெங்காயம் தக்காளி பழம், அதுக்காக தேவையான உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதக்கணும். பாருங்கள், நல்லா கொஞ்சம் வெந்துட்டு இந்த ஸ்டேஜில் வந்து அந்த உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு கையால் நல்லா உதுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதை போட்டுடலாம். போட்டு நல்லா கிளறணும். இப்போ பாருங்கள், நம்ம இந்த மசாலா ஐட்டங்களை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ எல்லாத்தையும் இதுக்குள்ளே போட்டுடலாம். போட்டு அந்த ஒரு துண்டு தேங்காவையும் நம்ம வெட்டி போட்டுடலாம். இப்போ நம்ம இதை வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா வெந்துட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இந்த அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், இதை நம்ம ஊற்றிடலாம். இந்த ஜார கழுவின தண்ணியை நான் ஊற்றிடுறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி காணாது, நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நான் இதுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் ஜீரகத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள். இப்போ வந்து நம்ம அப்போ தான் கொஞ்சம் சால்ட்டு போட்டோம். அதனால் இப்போ வந்து நம்ம பார்த்துக்கணும் சால்ட்டு சரிதானா, இன்னும் கொஞ்சம் போடணுமா என்னன்னு. நான் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். காணாது, கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வரணும் அந்த குருமா. இது வந்து சப்பாத்தி பூரிக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் வத்தட்டும். பாருங்கள், இப்போ நல்லா குழுகுலுன்னு வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் ஆறின பிறகு நல்லா கொஞ்சம் இருக்கும். அதனால் நமக்கு இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு வந்து உருளைக்கிழங்கு குருமா ரெடி. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கடைசியில் நம்ம மல்லித்தலையை போட்டு இறக்கிடலாம். இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு பாருங்கள்.